Namaste children. Namaste to all. Okay. How are you all? I think you all fine. Okay, fine. Listen. So now we completed first term and the second term. Okay. So we completed two terms. So now we are going to see that what we are going to see that third term. Third term namma ippa vandutom. Okay, now. So now we are coming the end of the year. Okay, now we are going to end of the year. That is year mudiye poda. That is second standard mudikka poringa. Okay, next third standard poringa. Okay, la. Okay, fine. Now we are going to see the third term. Third term la. Now we are going to see the third term English. English class paaka porom. Okay, la. So before that I said you know, but many of the students. You are forget the alphabet basic எல்லாமே நீங்க எல்லாம் மறந்துட்டீங்க ஆமா தானே சோ வாட் யூ ஹேவ் டு டு அப்படினா நீங்க ডেইলি என்ன பண்ணனும் சோ இங்கிலீஷ்ல என்ன பண்ணனும் ஆல்பாபெட் எழுதி பார்க்கணும் ஓகேங்களா அப்ப வேர்ட் நிறைய வேர்ட் மெமரி பண்ணி நீங்க டிக்டேட் பண்ண உங்க பேரண்ட்ஸ் ஏதாவது ஏதாவது வேர்ட்ஸ் சொன்னாங்கனா அத ஸ்பெல்லிங் கூட எழுதுற மாதிரி அந்த மாதிரி கூட நீங்க பிராக்டீஸ் பண்ணலாம் ஓகேங்களா நிறைய வேர்ட் தெரிஞ்சிருக்கணும் நீங்க இந்த லீவ்ல புரிஞ்சுதுங்களா எஸ் ஓகே Now we are going to see the first unit. Okay, what is first unit? A visit to the farm. So now we are going to see that first unit. What? A visit to the farm. Visit. Visit means to see. We park kar den. Visit na we park kar den. Okay, gla. So we visit to Chennai. Chennai ki number we park kar den. Angre kya? Inna na play. Angre inna na different ha. Inna na yirikke. Inna na wonders la yirikke. Number number papa mla. Visit na number pay. Angga park kar den. Angge inna la yirikke. Nada na ba. Ure interest na number pay park kar den. Visit. Okay, gla. A visit to the farm. Farm na pannai. F A R M. Farm abina. Inna na pannai. A visit to the farm okay la so a visit to the farm adavadhu yaarla visit pandranga farm kabina okay you know the small gale valli and chittu chittu means it is a goat so they are going to visit a farm avanga rendu per enna pandranga farm farm na pannai ku poranga pannai edna enna abina so we all the group of people live in the house abina adavadhu group of people namba naambala irukra edana enna nu solluvom abina home nu solluvom நாம இருக்குறது இடத்தை என்னன்னு சொல்லுவோம் ஹோம் னு சொல்லுவோம் நம்ம லிவிங் பிளேஸ் னு சொல்லுவோம் நம்ம லிவிங் பிளேஸ் எது சொல்லுவோம் ஹோம் னு சொல்லுவோம் சோ லைக் வைஸ் சோ அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் தே ஹேவ் த லிவிங் பிளேஸ் ஓகேங்களா நமக்கு எப்படி லிவிங் பிளேஸ் இருக்கோ அதே மாதிரி என்ன அப்படினா அனிமல்ஸ்க்கு பேர்ட்ஸ்க்கு என்ன இருக்கு லிவிங் பிளேஸஸ் இருக்கு ஓகேங்களா சோ அது என்னென்ன அதுதான் பண்ணைன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பேர்ட்ஸ் அந்த ஆட்டு பண்ணை அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க கோழி பண்ணை இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஓகேங்களா சோ அப்ப நம்ம என்ன பண்ணப் போறோம் நவ வி ஆர் going to visit that farm farm is a different farm okayla so ipa boats adhaadu group of boats in that farm okayla adhaadu group of boats or pannaila irukke appra group of hens group of pigs okayla group of goats goats group of horse idhellame irukra edam okayla adha pannai nu solluvom so adha nama paaka porom so each one living place has one name over living place ku or name irukke appa nammude living place nama enna nu solluvom होम लिविंग प्लेस ना होम अदारे अनीमल को लिविंग प्लेस और नेम ओके नाम पाकपर ओके लिसन सो नाउ यू आर गोइंग टू टेक योर बुक उंगा बुक पेज नंबर वन 51 सो दैट इज द फर्स्ट यूनिट या विजिट okay now when I am going to read or explain you so what you have to do you have to keep the finger in each word ஒவ்வொரு வேர்டுக்கு ஒரு finger இப்படி வைக்கணும் அப்பதான் மிஸ் என்ன வேர்டு படிக்கறாங்க ஏன்னா இப்ப லீவ் விடுதனால கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் புக் டிங் நோ ஏன்னா உங்களால படிக்கவே முடியாது தெரிஞ்ச வேர்ட்ஸ் படிக்கலாம் பட் தெரியாத வேர்ட் எப்படி தெரியும் சோ அதனால நீங்க என்ன பண்ணோம் சோ when I am going to read when I am going to read what you do you have to okay read each finger okayla the ஒவ்வொரு வேர்டா நீங்க என்ன பண்ணனும் ஒவ்வொரு வேர்ட என்ன பண்ணனும் நீங்க நான் ரீட் பண்றத நீங்க லிசன் பண்ணனும் ஓகேங்களா ஃபைன் யா விசிட் டு தி ஃபார்ம் வாட் இஸ் தி ஃபர்ஸ்ட் யூனிட் யா விசிட் டு தி ஃபார்ம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் யூனிட் அதே யா விசிட் டு தி ஃபார்ம் சோ நவ தி வள்ளி அண்ட் சிட்டு தே டூ ஆர் கோயிங் டு விசிட் யா ஃபார்ம் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க விசிட் எங்க விசிட் போறாங்க வேர் தே ஆர் விசிட்டிங் தே ஆர் விசிட்டிங் தி ஃபார்ம் பண்ணை பண்ணை அப்படினா அங்க அனிமல்ஸ்ல என்ன அனிமல்ஸ்ல குரூப் குரூப்பா இருக்கு அது என்ன அப்படிங்கறத பார்க்க போறாங்க யாரு சிட்டுவும் வள்ளியும் லிசன் பண்ணுங்க என்ன சொல்றாங்க பாரு திஸ் இஸ் வள்ளி திஸ் இஸ் வள்ளி வள்ளி என்ன சொல்றாங்க பாருங்க ஐ வில் ரைட் எ ஹார்ஸ் ஐ வில் ரைட் எ ஹார்ஸ் ரைட்னா சவாரி செய்யிறது அதாவது நம்ம அதாவது நம்ம உட்கார்ந்துட்டு போறது ஓகேங்களா ஐ வில் ரைட் எ ஹார்ஸ்
ஐ வில் ரைட் யா என்ன சொல்வோம் பைசைக்கிள் சவாரி செய்யறது இதை ஓட்டிட்டு போகிறோம்ல அதை சவாரி செய்யறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க குதிரை சவாரி சொல்லுவாங்க மாட்டுவண்டி சவாரின்னுலாம் சொல்லுவாங்க ஓகேங்களா ஸோ இப்போ நீங்கள் நம்ம என்னன்னு சொல்லலாம் இவங்க வந்து என்ன இதில் சவாரி செய்ய போகிறாங்க இதில் ஹார்ஸில் அப்போ என்ன சொல்கிறாங்க ஐ வில் ரைட் யா ஹார்ஸ் ஓகே இதில் நம்ம பைக்கில் போகிறது என்ன சொல்லுவோம் ஐ வில் ரைட் யா பைசைக்கிள் சாரி பைக்குன்னு சொல்லுவோம் ஓகேங்களா இப்போ சைக்கிள் பைசைக்கிளில் போகிற மாதிரி தான் ஐ வில் ரைட் யா பைசைக்கிள் இது சவாரி செய்யறதுன்னு சொல்லுவோம் ஓகேங்களா ஓகே லிசன் All the best Valli. All the best Valli. So now this Chittu. Chittu is telling all the best Valli. So the Chittu enna solranga appina all the best Valli. So when you are going to do a new work. When you are going to do one new work. Edhaavadhu new work neenga seiradha neenga enna solvinga. யாராவது ஒருத்தர் செய்யறவங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் செய்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க ஆல் தி பெஸ்ட் சொல்லுவோம்ல இப்போ நீங்கள் எக்ஸாமே எழுத போகிறீங்க ஸோ இதை எழுத போகிறீங்க அதை நீங்கள் சக்ஸஸ் ஆகணுன்றதுனால நம்ம என்ன சொல்லுவோம் ஆல் தி பெஸ்ட் சொல்லுவோமா ஸோ லைக் தேட் வாட் த சிட்டு த கோட் இஸ் டெலிங் ஆல் தி பெஸ்ட் வள்ளி உனக்கு ஆல் தி பெஸ்ட் நீ நல்லா பார்த்து பண்ணு அந்த சவாரியை நல்லா பார்த்து பண்ணுன்ற மாதிரி ஆல் தி பெஸ்ட் சொல்கிறாங்க ஓகேங்களா ஸோ திஸ் இஸ் தட் தே ஆர் ரைடிங் ஓகேங்களா தே ஆர் ரைடிங் அ ஹார்ஸ் ஓகேங்களா இப்போங்களாம் என்ன பண்ணுறாங்க ஹார்ஸ் ரைடிங் பண்ணுறாங்களா இல்லையா அவங்க ரெண்டு பேரும் யாஸ் So this is the place to ride a horse. Okay, in the place la enna panna horse riding pandranga. Okay, gavaninga. Next enna aachu? Let us recall. Let us recall means what are things you are already you learned. Enna nalla unakku yerkaneve therinjirukko. Adha namba recall thirumba namba nyabagapaduthi paakkaradhu. Okayla? Second time la kuduthadha inga kuduthirukanga. Okayla gavaninga. What is this? First question. Name the pictures. Name the pictures. So, see here. So, they are given what? Nest, sorry, bird. Bird kuduthirukanga. Eggs kuduthirukanga. Nest kuduthirukanga. What is this? This is a branch. Kelai kuduthirukanga. So, ipo inga nama enna ezhudhanum appadina. Name the picture. Inga enna nama ezhudhanum? Bird nu nama ezhudhanum. Enna inga birds animals dhaan kuduthirukanga. Adhaala nama inga enna ezhudhanum? Bird. Bird spelling. Alaka write it. B-I-R-D. Bird. Down the picture you have to write. This is a bird. Bird and nest. Okayla? அடுத்தது அடுத்தது பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இது வந்து போர்டு இது வந்து நெஸ்ட்டு இது வந்து எக்ஸு இது வந்து பிரான்ச்சஸ் இது வந்து இந்த கிளைகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கலாம் ஓகேங்களா இங்கே நம்ம போர்டு எதுனா போதும் செகண்ட் ஒன் வாட் இஸ் திஸ் திஸ் இஸ் அ கேட் கேட் ஸ்பெல்லிங் சிஏடி கேட் சிஏடி கேட் ஓகே நெக்ஸ்ட் வாட் இஸ் திஸ் திஸ் இஸ் அ டாக் டாக் ஸ்பெல்லிங் D-O-G, dog. So, who guards our house? அப்போ நம்ம வீட்டை யார் பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு என்ன சொல்லுவோம் வி சேட் தட் டாக் ஓகே நெக்ஸ்ட் ஒன் ஹூ இஸ் திஸ் திஸ் இஸ் அ வாட் ராட் ராட் ஸ்பெல்லிங் R-A-T, rat. This is what? This is a rat. Okay, next one. What is this? This is a cow. Cow spelling? C-O-W, cow. Okay, now you identify the pictures. First one what? First one is bird. First one is bird. Second one is cat. Third one dog. Next one rat. Next one cow. Okay, do you understand first question? Okay, next we are going to see the second question. What that? Inna second question parangan. Write the correct word. Write the correct word in the blanks. Idhila namba edhu correct-a ayanum. Okayla? They, he, she. So these are the pronouns already I said you know. He, she. கவுனிங்க ஹி யூஸ்ட் ஃபார் ஒன் பாய் ஏதாவது ஒரு பாயோட நேம் இருந்தா ஹி போடுவோம் ஷி எப்போ போடுவோம் எனி ஒன் ஃபார் கே அதாவது எனி ஒன் கே ஏதாவது ஒரு கேல நம்ம இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் ஷி போடுவோம் அடுத்து ஹி எப்போ போடுவோம் அப்படின்னா அதாவது ஏதாவது ஒரு அனிமலா இருக்கலாம் ஒன் அனிமலா இருக்கலாம் இப்ப டூ பாய்ஸ் இருக்கலாம் அப்ப மோர் தென் ஒன் டூ பாய்ஸ் போடுவோம் டூ கேர்ள்ஸ் போடுவோம் அடுத்து இன்னும் ஏதாவது டூ அனிமல்ஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்
they put on. That's singular in the one boy in the one boy in the he put on. Are they two boys, three boys? We have to use it. They put on. Plural. Okay, now one boy in the he put on. One by Pina, he put on. The one by Pina, she put on. Are only one and Veda, over and Veda, what we have to use it, eat. After one word, whatever word, and the it put on. Think, whatever word, and the bit put on. Allow this more than one, but two boys. Two boys, they. இப்போ ராமன் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க ராம் ராம் அண்ட் சாம் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ராம் அண்ட் சாம் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ இப்போ ராம் ஒரு பாய் சாம் ஒரு பாய் ஸோ இப்போ ரெண்டு பாய்ஸ் இருக்காங்களா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அடுத்து என்ன யூஸ் பண்ணுவோம் தே ஆர் பிளேயிங் டுகெதர் ஓகேங்களா ராமு அண்ட் சாரி ராம் அண்ட் சாம் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ரெண்டு பாய்ஸு ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்னன்னு சொல்லுவோம் தே ஏன்னா ப்ளூரல் தானே ஒன் பாய்னா நம்ம ஹீ போடுவோம் இப்போ டூ பாய்ஸ் இப்போ நம்ம என்ன போடுவோம் தே தே ஆர் பிளேயிங் டுகெதர் டுகெதர் அப்படின்னு ரெண்டு பேர் சேர்ந்து விளையாடுவாங்க எப்பயுமே ஓகேங்களா ஸோ அது மாதிரி தான் அப்போ நம்ம என்ன போடுவோம் தே புரிஞ்சுதுங்களா ஓகே நெக்ஸ்ட் ஒன் நவ் யூ லிசன் அண்ட் சே கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம் யூ சீ த பிக்சர் அண்ட் எக்ஸ்பிளைன் இட் ஓகே ஃபைன் சீ ஹியர் சீ டாஸ் இஸ் ஈட்டிங் அன் ஆப்பிள் ஹூ இஸ் இட் இஸ் ஈட்டிங் அன் ஆப்பிள் யார் இங்கே ஆப்பிள் சாப்பிட்றாங்க பாருங்கள் இந்த பிக்சரில் யார் ஆப்பிள் சாப்பிட்றாங்க ஸோ யூ ஐடென்டிஃபை ஹூ இஸ் இட் இஸ் இட் ஏ பாய் பாயா கேரா இல்லை அனிமலா இல்லை ஏதாவது ஒரு திங்கா இல்லை பேர்டானு கொடுத்துருக்க இது என்னது ஒன் பாய் ஒன் பாய் வந்து நம்ம இங்கே என்ன போடுவோம் ஒன் பாய் நான் என்ன சொல்லியிருக்கேன் ஹீ ஹீ ஸோ யூ ஹாவ் டு ரைட் இட் த ஓகேங்களா லைன் ஹெச்இ ஹீ ஓகே செகண்ட் ஒன் டாஸ் இஸ் ரைட்டிங் ஸோ ஹூ இஸ் ரைட்டிங் யார் எழுதிட்டு இருக்காங்க ஹூ இஸ் ரைட்டிங் யார் எழுதிட்டு இருக்காங்க பாருங்க ஸோ திஸ் இஸ் அ கேல் கேலாக இருந்தால் நம்ம என்ன போடுவோம் இது வந்து கேல்மா இப்போ கேல நம்ம என்ன போடுவோம் இங்கே ஒன் கேல் ஒன் கேல் என்ன சொல்லுவோம் ஷீ எஸ் ஹெச்இ ஷீ எஸ் ஹெச்இ ஷீ அடுத்து டாஸ் ஆர் பிளேயிங் ஸோ ஹியார் ஒன்லி ஒன் பாய் அதாவது ஒரே ஒரு பாய் இருந்தாலும் அதாவது ஒரு பாய் அதாவது ஒரு கேல் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு பாயாக இருந்தால் ஹீ போடுவோம் ஒரு கேல் இருந்தால் ஷீ போடுவோம் ஸோ பாய் ஒரு பாயும் ஒரு கேல் அதாவது பாய் கேல் ரெண்டு பேர் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அது ப்ளூரலில் தான் வரும் ஓகேங்களா சரி புரிஞ்சுதுங்களா ஸோ ஒரே ஒரு பாய் இருந்தாலும் ஒரே ஒரு கேல் இருந்தாலும் தனியாக ஒரே ஒரு பாய் இருந்தால் நம்ம ஹீ போடுவோம் ஒரே ஒரு கேல் இருந்தால் ஷீ போடுவோம் ஒன் பாயும் ஒன் கேல் ரெண்டு பேர் ஜாயின் டுகெதரா ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் தேல் தான் சொல்லுவோம் ஓகேங்களா ஸோ ப்ளூரல் ஸோ வி ஹாவ் டு யூஸ் இட் தே டிஹெச்இஒய் தே புரிஞ்சுதுங்களா அதாவது டூ பாய்ஸ் இருந்தாலும் நம்ம என்ன போடுவோம் தே தான் போடுவோம் டூ கேர்ள்ஸ் இருந்தாலும் த்ரீ கேர்ள்ஸ் ஃபோர் கேர்ள்ஸ் அப்படி இருந்தாலும் தே தான் போடுவோம் அதே டைம் என்ன அப்படின்னா ஒரு பாய் ஒரு கேர்ள் டூ பாய்ஸ் ஒரு கேர்ள் அப் ஒன் கேர்ள் அதாவது டூ பாய்ஸும் ஒன் கேர்ளும் ஜாயிண்டாக இருந்தாலும் நம்ம என்ன தான் போடுவோம் தே தான் போடுவோம் புரிஞ்சுதுங்களா யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் பேஜ் ஓகே நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி த புக் பேஜ் நம்பர் 52 ஓகேங்களா நெக்ஸ்ட் ஒன் புக் பேஜ் நம்பர் 52 52ல என்னன்னு பாருங்க ரிசல்ட் பண்ணுங்க ஸோ திஸ் இஸ் த டுவெல்லிங் பிளேசஸ் டுவெல்லிங் பிளேசஸ் நான் என்ன சொன்னேன் ஸோ த பீப்புள் தே லீவ் த பீப்புள் தே லிவ் இன் ஹோம் ஓகேங்களா லிவிங் அதாவது நம்மளோட பீப்புளோட பீப்புளோட லிவிங் பிளேஸை நம்ம என்னன்னு சொல்லுவோம் கவனிங்க ஹோம்னு சொல்லுவோம் நான் சொன்னேன் இல்லையா இந்த பீப்புளோட லிவிங் பிளேஸை ஹோம்னு சொல்லுவோம் அதே மாதிரி ஒவ்வொரு போர்டுக்கும் ஒவ்வொரு அனிமலுக்கும் என்னது லிவிங் பிளேஸ் இருக்குது அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம என்ன சொன்னோம் ஸோ த ஃபர்ஸ்ட் பேஜில் புக் பேஜ் நம்பர் 51ல நம்ம என்ன பார்த்தோம் ஸோ வள்ளி வள்ளி இஸ் கோயிங் டு ரைட் யார் ஹைஸ் சாரி ஹார்ஸ் ஹார்ஸ் ரைடிங் போகிறாங்கன்னு சொன்னோம் ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஹார்ஸ் ரைடிங்கில் போயிட்டு அங்கே என்ன குரூப் ஆஃப் ஹோர்ஸஸில்
அழகாக இருக்கும் ஓகேங்களா. அது ஒரு பண்ணைன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இப்போ என்ன அப்படின்னா இந்த பேஜில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன் திஸ் பேஜ் வி ஆர் கோயிங் டு சி தட் டுவெல்லிங் பிளேசஸ் ஆஃப் அனிமல்ஸ். அதாவது டுவெல்லிங் பிளேசஸ் ஆஃப் அனிமல்ஸ், டுவெல்லிங் அப்படின்னா என்ன அப்படின்னா லிவிங் பிளேஸ், அனிமல்ஸ் எங்கே இருக்கும் வசிப்பிடம் சொல்லுவாங்க ஓகேங்களா. Dwelling places. Now we are going to know that what are the animals. ஓகேங்களா ஓகேங்களா. அனிமல்ஸ் என்னென்ன அனிமல்ஸையும் பார்க்க போகிறோம். அட் த சேம் டைம் தேர் லிவிங் பிளேசஸ், அதாவது டுவெல்லிங் பிளேசஸ் அப்படின்னாலும் லிவிங் பிளேசஸ்னாலும் ஒன்று தான், டுவெல்லிங் பிளேசஸ்னாலும் லிவிங் பிளேசஸ்னாலும் ஒன்று தான். அதாவது என்ன அப்படின்னா இப்போ லிவிங் பிளேசஸ் அப்படின்னா நம்ம எங்கெங்கே இருக்கோம் அவங்களுடைய வசிப்பிடம். இப்போ எக்ஸாம்பிள் கவ் எடுத்துக்கோங்க. கவ் என்ன பண்ணும், ஒரு டே ஃபுல்லாக என்ன பண்ணும், ஸோ அதோடைய ஃபுட்டு எடுக்க போயிடும் ஓகேங்களா. ஸோ நைட் டைம்ன்றப்ப எங்கே போகும், அதனுடைய பிளேஸ்க்கு வந்தால் கூட அதோடைய வீட்டுக்கு வந்துடும்ல. இப்போ நாம் இருக்கோம், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒர்க்குக்கு போகிறோம், இல்லை வெளியில் போகிறோம், நம்ம இடத்துல எங்கே வந்துடுவோம், நம்ம வீட்டுக்கு நம்ம வந்துடுவோம், இல்லை நைட்டு சேஃபாக ஓகேங்களா. ஸோ நமக்குன்னு ஒரு வீடு இருக்கா இல்லையா, அது மாதிரி தான் ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் அதுக்கு லிவிங் பிளேசஸ் இருக்குது. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் அனிமல் பாருங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் பேர்டு, பிஐஆர்டி என்னது பேர்டு, பேர்டு த லிவிங் பிளேசஸ் ஆஃப் பேர்டு. பேர்டோட லிவிங் பிளேஸ் எது, நெஸ்ட் பாருங்கள், இதுதான் கூடுன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அப்போ பேர்டு வந்து எங்கே இருக்கும், நெஸ்ட், இட் லிவ்ஸ் இன் நெஸ்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க, பேர்டு வந்து எங்கே இருக்கும், கூட்டில் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த கூடுக்கு என்னன்னு சொல்லுவோம், நெஸ்ட் ஓகேங்களா. கவனிங்க, பேர்டு நெஸ்ட் பேர்டு தேன் கூடு, இதுதான் தேன் கூடு பாருங்க, இதுதான் தேன் கூடு ஓகேங்களா. ஸோ வி கெட் த ஹனி ஃப்ரம் த ஹனி பி, அந்த தேனியிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஹனி எடுக்கிறோம். ஸோ இதுதான் அதோடைய பிளேஸ், இது லிவிங் பிளேஸ் இது, இதுதான் இந்த கூடு தான் ஓகேங்களா. ஸோ திஸ் இஸ் ஹைவ், திஸ் இஸ் ஹைவ் ஓகேங்களா. ஸோ பி ஒன் த பி இட் லிவ்ஸ் இன் த ஹை, பி என்னன்னு சொல்லுவோம், இன்செக்ட், ஒன் ஆஃப் த இன்செக்ட் பூச்சின்னு சொல்லுவோம் ஓகேங்களா. அடுத்தது ஸோ இப்போ பி இருக்கு, தேனி இருக்கு, நம்ம என்ன பண்ண மாட்டோம், அவங்க பக்கத்துலேயே நம்ம போக மாட்டோம், என்ன பண்ணோம், அது நம்மள என்ன அதனுடைய முள், நமக்கு என்ன ஆகும், அது வந்து கடிச்சுன்னா அதனுடைய முள் இருக்கும் பார்த்துருக்கீங்களா இல்லையா. அடுத்து பிக், நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா பிக், பிக் எங்கே இருக்கும், ஸ்டாய், பிக் எங்கே இருக்கும், ஸ்டாய், பிக், பிக்னா என்னது பன்றின்னு சொல்லுவோம், பிக்னா இதுதான் பன்றி. ஸோ அதனுடைய லிவிங் பிளேஸ் என்ன அப்படின்னா பாருங்க, அதாவது இதுதான் ஓகேங்களா, இதுதான் இதுதான் என்னன்னு சொல்லுவோம் ஸ்டை. ஸ்டை அப்படின்னா த பிளேசஸ் த பிக் லீவ்ஸ் இன் த பிக் லீவ்ஸ் இன் த ஸ்டை, அதாவது குரூப் ஆஃப் பிக்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா இதுதான் ஸ்டை, இந்த இதில் தான் இருக்கும், இந்த இதில் தான் பட்டி தொட்டின்னு சொல்லுவாங்களா. ஸோ இதில் தான் இருக்கும், யாது பிக் ஓகேங்களா, இதுதான் பிக்கோட லிவிங் பிளேஸ் ஓகேவா. அடுத்து அடைச்சிடுவாங்க, இந்த மாதிரி போட்டுட்டு அடைச்சிடுவாங்க, அப்புறம் மார்னிங் டே டைமில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க, நைட்டில் வந்து உள்ளே அடைச்சி வச்சுருவாங்க ஓகேங்களா. இங்கே தான் ஸ்டே பண்ணும் ஓகேங்களா. ஸோ இப்போ பிக் வந்து ஸ்டை, பிக் ஸ்டை. அடுத்தது ராட், அடுத்தது என்னது ராட், ஹோல், ராட் எலி, எலி பாருங்க எங்கே இருக்கும், ஹோல், ஹோல்லாம் என்னது துளை, அதாவது நீங்கள் வீட்டில் பார்த்துருக்கலாம். ஸோ வீட்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போ வீட்டில் என்னது ஏதாவது ஒரு கேப் கிடச்சி என்ன பண்ணோம், அதுவும் ஹோல் போட்டுரும் ஓகேங்களா. இப்போ மண் வீடாக இருந்தால் நீங்கள் நிறைய பார்க்கலாம். ஸோ நீங்கள் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணும், ஹோல் மாதிரி, இப்போ வீடு மரத்தில் இருக்குல்ல, இந்த மரத்தை இந்த மாதிரி பண்ணி ஹோல் பண்ணி இதுக்குள்ளே இருந்துக்கும் ஓகேங்களா. ராட் ஹோல். அடுத்து அடுத்து டாக், டாக் கெனல், டாக் கெனல், டாக் அப்படின்னா நாயின்னு சொல்லுவோம், கெனல், கெனல்னா நாய் கூண்டு, நாய் கூண்டு, அதாவது டாக், டாக் பிளேஸ் என்ன சொல்லுவோம், கெனல், கெனல்னா நாய் கூண்டு, கெனல்னா நாய் கூண்டு, இந்த கெனல் என்ன சொல்லுவோம், நாய் கூண்டு ஓகேவா. இப்போ அடுத்தது ஷீப் பென், ஷீப் பென், அதாவது இது வந்து ஷீப், ஷீப்னா செம்மறி ஆடு, இது எங்கே இருக்கும், பென், இந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, த லிவிங் பிளேஸ் ஆஃப் ஷீப் என்னது பென், பிஎன் பென் ஓகேங்களா, ஷீப் பென் ஓகே. ஸோ இன் புக் பேஜ் நம்பர் 52 நம்ம என்ன பண்ணுவோம், வாட் ஆர் த திங்ஸ் வி ஆர் கோயிங் டு லேர்ன், அதாவது நம்ம இதில் என்னென்ன, வாட் த திங்ஸ் வி லேர்ன்ட், புக் பேஜ் நம்பர் 51 நம்ம என்னென்ன கற்றுக்கிட்டோம்
இப்போ book page 51ல the dwelling places of அதாவது animals and their dwelling places animals at the same time the living places of that animals ஓகேங்களா animals என்னன்னு பார்த்தோம் அதோட living places பார்த்தோம் living place dwelling place னு சொல்லுவோம் ஓகேங்களா என்னென்ன பார்த்தோம் பாருங்க bird bird வந்து என்னன்னு சொன்னோம் nest bee வந்து hive bird வந்து nest bee வந்து hive pig sty rat hole dog kennel kennel dog kennel sheep pen okayla so you don't forget idra therinjikkadukaga kuduthirukanga so adha nam enna pannakoodad eppoyume idha marakka koodad okayla che next book page number 53 next we are going to see the book page number what 53 other animals okayla next we are going to see the other animals living places okayla innum meedi irukra animals oda living places namba paaka porom gavani spider next one spider web spider web inda silindhi nu solluva spider na silindhi idu dhaan da valai silindhi valai nu solluvaangala nee paathirukkeengala okayla so idu dhaan appa spider enga irukum web web na valaiyila dhaan irukum okayla so inda valaiya idu dhaan ipdi make panna adukulla dhaan irukum okayla spider web okayla next one horse horse na solluva kudirai stable the living places adhaadu kotti nu solluvaanga okayla horse stable அதாவது இதுதான் அதனுடைய living place horse ஓட living place என்னன்னு சொல்லுவோம் stable மறக்க கூடாது அடுத்து cow next one what cow cow ஓட living place என்னது shed cow ஓட living place என்னது shed shed அப்படினது கொட்டகைன்னு சொல்லுவாங்க என்னது கொட்டகை இதுதான் கொட்டகைன்னு சொல்லுவாங்க cow shed அடுத்து duck pond duck என்னது pond okayla so what are things we learned in these two pages in the two pages la nam enna enna kattukitom adhaavad living places pathi paathom okayla animals and their dwelling places nalo living places nalo undadam okayla ipo paathu first enadhu bird nest bee hive pig sty rat hole dog kennel yaba chukonga idha match exam la match ta varalam okayla choosita varalam ipo nalo kudupanga exam la நான் இது சும்மா ரிமெம்பர் தி ஸ்பெல்லிங் மெமரி பண்ணிக்கோங்க ஓகே ஷீப் பெக் ஸ்பைடர் வெப் ஹவுஸ் ஸ்டேபிள் கவ் செட் டக் பாண்ட் ஓகேங்களா இப்போ இந்த பர் நெஸ்ட் பீ ஹை பிக் பிக் ஸ்டார் ராட் ஹோல் டாக் கெனல் ஷீப் பெக் ஸ்பைடர் வெப் ஹவுஸ் ஸ்டேபிள் ஓகேங்களா கவ் set the pond okay class so idha living places paathom adutha enna appina next page paakalam adutha next page la enna book page number 54 book page number 54 la ore rhymes paakalam okay class listen pannunga wonderful sea okay class adha enna rhyme appina wonderful sea adhaavad you visit the sea la neenga visit poikkeengala see kadal kada poikkeengala you see any sea ஏதாவது கடல் நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா அங்க என்னென்ன இருக்கும் டீனோ லிவிங் திங்ஸ் இப்போ கடல் என்ன வேணும் பார்க்கலாம் ஃபிஷ் இருக்கும் டால்ஃபின் இருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்குமா இல்லையா நிறைய அனிமல்ஸ் நம்ம பார்க்கலாம் சரி ஓகே அதுக்கப்புறம் என்ன நம்ம பார்க்கலாம் ஃபெபிள்ஸ் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய நம்ம பார்க்கலாம் புக் பேஜ் நம்பர் 54 wonderful sea அது book page number 54 நாம என்ன பார்க்க போறோம் wonderful sea okay we are going to see the right wonderful sea wonderful அப்படினா அதிசயமான டிஃபரண்டா இருக்கு அதிசயமான okay so now we are going to see the rhyme what is the name of the rhyme wonderful sea
What is the name of the ride? Wonderful Sea. Okay, listen. Wonderful Abina Yenna. Wonderful Abina Adisaya Mana. What is the meaning? Adisaya Mana. அதிசயமான ஓகேங்களா கடல்ல அப்புறம் சிப் போட் இந்த மாதிரி நிறைய இருக்கும் ஸோ நவ் வி ஆர் கோயிங் டு சீ தட் வாட்டர்ஃபால்ஸ் என்னெல்லாம் டிஃப்ரெண்டாக என்ன அதிசயமாக என்னென்னலாம் இருக்குது கடலுக்குள்ளே அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் ஓகேங்களா பை யூசிங் த ரைம் மூலிமா நம்ம பார்க்க போகிறோம் ஓகே யூ டேக் இட் புக் பேஜ் நம்பர் 54 டேக் இட் யுவர் புக் பேஜ் நம்பர் 54 ஸோ வென் ஐ எம் கோயிங் டு டீச் திஸ் ரைம் ஸோ வாட் யூ ஹவ் டு டூ யூ ஹவ் டு சிட் வித் பென்சில் பென்சில் எடுத்தால் உட்காரணும் ஓகேங்களா கவனிங் கீப் த ஃபிங்கர் வேர்ட் பை வேர்ட் கவனிங்க Wonderful sea. Wonderful என்ன சொன்னோம் அதிசயமான Wonderful sea. கவனிங்க By the deep blue sea, what do we see? So deep blue sea. See, you know, normally you see that sea, it is in what color? Blue colorல இருக்கும் ஓகேங்களா இப்போ கடல் பார்த்தோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமா ஸோ இட் இஸ் இன் ப்ளூ கலர் ஓகேங்களா அதனால நம்ம என்ன சொல்கிறோம் ப்ளூ சீன்னு சொல்கிறோம் பை த டீப் டீப்னா ரொம்ப ஆழமாக போகணும் பார்க்கணும் பை த டீப் ப்ளூ சி வா டு வி சி டீப்னா ரொம்ப ஆழமாக நம்ம போய் பார்க்குறப்ப நம்ம இங்கே என்னெல்லாம் பார்ப்போம் ஸோ இப்போ மேலாப்பில் பார்க்குறப்ப சீயாக மேலே பார்க்குறப்ப நம்ம எனக்கு என்ன தெரியும் ஜஸ்ட் ஃபிஷஸ் போகிறது வர்றது போட் இந்த மாதிரி இருக்கிறது நமக்கு தெரியும் பட் இன்னும் நிறையா லிவிங் திங்ஸ்லாம் என்ன கடலில் இருக்குது டிஃப்ரெண்டாக லிவிங் திங்ஸ்லாம் நிறைய இருக்குது ஸோ அதை எப்படி நம்ம பார்க்க முடியும் டீப் ரொம்ப ஆழமாக போனதெல்லாம் பார்க்க முடியும் கடலுக்குள்ளே ஓகேங்களா ஸோ அப்போ நான் அதான் கேட்குறேங்க அப்படின்னா பை த டீப் ப்ளூ சி வா டு வி சி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அந்த ப்ளூ சி டீப் அடியில் நம்ம போய் என்னென்ன பார்க்க போகிறோன்றது தான் கேட்குறாங்க அடுத்து டைவிங் டால்ஃபின்ஸ் அபவ் த வேவ்ஸ் டைவிங் டைவிங்னா இது நீரில் மூழ்கிறது இப்போ ஸ்விம்மிங்னா நம்ம டைவ் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம் அப்படின்னா என்னது ரொம்ப உள்ள ரொம்ப ஆழமாக மூழ்கிறது ஓகேங்களா அதுதான் டைவிங் சொல்லுவாங்க ஸோ என்னாச்சுன்னா டைவிங் டால்ஃபின்ஸ் அபவ் த வேவ்ஸ் வேவ்ஸ்னா அலைகள் வேவ்ஸ்னா அலைகள் ஸோ அந்த அலை அடிக்கடிக்கு என்ன வருதான் டால்ஃபின்ஸில் டைவ் அடிச்சுட்டு வருதான் இதில் அந்த வேவ்ஸ் வர வர ஓகேங்களா விச் ஒன் இஸ் டைவிங் இந்த ப்ளூசி எது டைவ் அடிச்சுருதுன்னு பார்த்தோம் டால்ஃபின்ஸ் எது டைவ் அடிக்கிறதுன்னு பார்த்தோம் டால்ஃபின்ஸ் அலைகள் வர வர அதுக்கு மேல நம்ம இப்ப கடல்லாம் நம்ம அந்த கார்ட்டூன்ஸ்லாம் பார்த்தோம்னா அந்த கடல் அலைகள் வர வர அதுக்கு மேல இந்த டால்ஃபின் அந்த டைவர்ஸ் ஒரு பார்த்துருக்கீங்களா ஓகே அடுத்தது பாருங்கள் நெக்ஸ்ட் லிவிங் திங் பாருங்கள் என்ன வருதுன்னு பாருங்கள் கிராவலிங் கிராப்ஸ் நியர் த ராக்ஸ் கிராவலிங் கிராவலிங் என்னது என்னது தவழ்றது கிராவலிங்னா தவழ்றது அதாவது நீங்கள் என்னது இப்போ 6 மந்த் இல்லை 7 மந்த் இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க தவழ்ந்து தான் போவீங்க உங்களும் நடக்க முடியும் இப்போ பேபியாக குழந்தைங்க அப்படின்னா இப்போ 6 மந்த் 7 மந்த் இருக்கிறப்ப என்ன ஆகுங்கன்னா அவங்களும் நடக்க முடியாது அதை கம்ப்ளீட் 1 இயர் ஆனால் தான் அவங்களும் நடக்க முடியும் ஸோ அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க தவழ்ந்து தான் போவாங்க ஸோ அது மாதிரி விச் ஒன் கம்ஸ் கிராவலிங் எது வந்து இந்த லிவிங் திங்கில் கடலில் இருக்கிற லிவிங் திங்கில் எது வந்து அந்த மாதிரி வருது தவழ்ந்துட்டு வருது அப்படின்னா எது கிராப்ஸ் கிராப்ஸ் என்னது நண்டு ஓகேங்களா ஸோ கிராவலிங் கிராப்ஸ் நியர் த ராக்ஸ் நியர் த ராக்ஸ் ராக்ஸ்னா பாறைகள் ஸோ பாறைகள் பக்கத்தில் என்ன வருதான் அந்த என்னது கிராப்ஸ் இந்த நண்டுகளை என்ன பண்ணுதான் தவழ்ந்துக்கிட்டே வருதான் பாறைக்கிட்ட ஓகேங்களா அதை என்ன சொல்லிக்கோங்க கிரவுலிங் கிராப்ஸ் நியர் த ராக்ஸ் ஓகே நெக்ஸ்ட் ஒன் விச் ஒன் இஸ் கிரவுலிங் விச் ஒன் எது கிரவுலிங் ஆகுது கிரவுலிங் த கிராப்ஸ் கிரவுலிங் தவழ்றது கிரவுலிங் த கிராப்ஸ் crawling the crabs தவங்கிட்டு வருது ஃபர்ஸ்ட் ஒன் எது பார்த்தோம் விச் லிவிங் திங் பார்க்கறோம் ஓகேங்களா வாட் ஆர் தி லிவிங் திங்ஸ் இன் தி சி ப்ளூ சீல என்ன இருக்குனு பார்க்கறோம் டைவிங் டால்பின்ஸ் இருக்கு crawling crabs ஓகே அடுத்து என்ன பாருங்க அது many many rocks like tiny caves ஸோ இந்த கடலில் பார்த்தீங்கன்னா நிறைய ராக்ஸ் இருக்குது ராக்ஸ்னால் பாறைகள் இருக்கும் அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்காமா லைக் கேவ்ஸ் கேவ்ஸ்னால் குகைகள் மாதிரி இருக்கான் புரிஞ்சுதுங்களா ஸோ மெனி மெனி ராக்ஸ் லைக் டைனி கேவ்ஸ்
கேவ்ஸ். கேவ்ஸ்னா குகைகள். ஸோ அப்போ இந்த கடல் கடையில் என்ன அப்படின்னா நிறைய ராக்ஸ் இருக்கும். ராக்ஸ்னால் பாறைகள் நிறைய இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கா, அந்த நிறைய ராக்ஸை பார்க்குறதுக்கு லைக் டைனி கேவ்ஸ், சின்ன ஒரு குகை மாதிரி இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோர் ஸ்டான்சஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பை த டீப் ப்ளூ சி வாட் வி சி. ஸோ இந்த டீப் ப்ளூ சி, டீப்னா இந்த கடலுக்கு அடியில் என்னென்னலாம் இருக்குது, ஸோ வாட் திங்ஸ் வி ஆர் கோயிங் டு சி, நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன பார்த்தோம் டீப் சீல, ஃபர்ஸ்ட் ஒன் டைவிங் டால்பின்ஸ் அபவ் த வேஸ், அலைகள் வர வர என்ன ஆகுது அந்த டால்பின்ஸ்லாம் டைவர்ஸ் வருதுன்னு பார்த்தோம். அடுத்தது க்ரௌலிங் கிராப்ஸ், நிறைய ராக்ஸ், அதாவது இந்த கிராப்ஸ் நண்டுகள்லாம் என்ன பண்ணிட்டு போகுதுன்னா தவழ்ந்துட்டு போகிறது, தவழ்ந்துட்டு எங்கே போதும் ராக்ஸ் பாறைகிட்ட போகுதான். அடுத்தது மெனி மெனி ராக்ஸ் லைக் டைனி கேவ்ஸ், ஸோ அதாவது என்னது கடலுக்கு அடியில் நிறைய ராக்ஸ் பாறைகள்லாம் இருக்கும், அதை பார்க்கறதுக்கு அதாவது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ராக்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதான், டைனி கேவ்னா சின்ன குகை மாதிரி இருக்குதான், ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸ் தான். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டான்ஸை பாருங்கள், வாட் டு யூ சி இன் த டீப் ப்ளூ சி. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம், ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பார்த்துட்டோம், நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்டார்ஃபிஷ் ஸ்விம்மிங் ஓவர் த ரீப்ஸ். ரீப்ஸ்னா இந்த திட்டுக்கள், திட்டு திட்டாக இருக்கும்ல அந்த திட்டுக்கள், இந்த மணல் இருக்குல்ல அந்த அந்த இது, அதுதான் திட்டு, இதுதான் ஸ்டார்ஃபிஷ் மூவ் ஆகுமா, ஓகேங்களா? அதாவது ஸ்டார்ஃபிஷ் ஸ்விம்மிங் ஓவர் த ரீப்ஸ். நெக்ஸ்ட் ஒன் என்ன வருதுன்னா ஸ்டார்ஃபிஷ், நெக்ஸ்ட் ஒன் என்ன வருது ஸ்டார்ஃபிஷ் என்ன பண்ணுவாங்க ஸ்விம்மிங், ஸ்விம்மிங் நீச்சல் அடிச்சுட்டே வருதான், எது ஸ்டார்ஃபிஷ். Starfish is swimming. Which one is swimming? Starfish is swimming. Starfish is என்ன ஆயிட்டு வருதான், ஸ்விம்மிங் ஆயிட்டே வருதாமா, ஓகேங்களா? இங்க ஓவர் த ரிப்ஸ், ரிப்ஸ் வந்து திட்டுக்கள், இந்த மணல் மாதிரி இருக்குல்ல அந்த அடிப்பகுதி இருக்கும்ல, இந்த மணல் கல்ல இருக்கும்ல அந்த அடிப்பகுதியில அந்த திட்டுல என்ன பண்ணுவதான், என்ன பண்ற ஸ்விம்மிங் பண்ணிட்டு வருதான், நீச்சல் அடிச்சுட்டு வருதான். அடுத்து விஸ்லிங் வேல்ஸ் இன் த வாட்டர், வேல்ஸ், வேல்ஸ் என்ன சொன்னால் திமிங்கிலங்கன்னு சொல்றோம்ல, அந்த திமிங்கிலங்கள், திமிங்கிலங்கள், திமிங்கிலங்க சொல்லுங்க, இது என்ன பண்ணுதா விஸ்லிங், விஸ்லிங் என்னது அந்த விஸ்லிங் சவுண்ட் போடுது, விஸ்லிங் விச் ஒன் இஸ் விஸ்லிங், இந்த விஸ்ல அடிதா, இது எது விஸ்லிங் பண்ணுதா, வேல்ஸ் இந்த திமிங்கிலங்க, திமிங்கிலங்கள என்ன பண்ணுதா அது விஸ்லிங் பண்ணுதா, ஓகேங்களா? அடுத்து அடுத்து பாருங்க சீ ஹோர்சஸ் மூவிங் ஸ்ட்ரைட் அண்ட் டால், இந்த சீ ஹோர்சஸ் எப்படி போகுதோ இப்படி ஸ்ட்ரைட்டா அப்படி இப்படி நேரா தான் போகுமா, ஓகேங்களா? சீ ஹோர்சஸ் மூவிங் ஸ்ட்ரைட் அண்ட் டால், இப்படி நேரா இப்படிதான் டால் உயரமா போகுமா, எது சீ ஹோர்சஸ், சீ ஹோர்சஸ் தெரியுமா, சீ ஹோர்சஸ்னா கடல் குதிரைகள், என்ன பண்ணுங்க இதெல்லாம் சீ ஹோர்சஸ்னா கடல் குதிரைகள், எப்படி போகுதான் இட் கோ ஸ்ட்ரைட், ஸ்ட்ரைட் இப்படி நேரா உயரமா போகுதான், ஓகேங்களா? இட் மூவ்ஸ். அடுத்து இந்த ஃபோர்த் ஸ்டான்ஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம் டீப் சீல, டீப் சீல என்ன பார்த்தோம் அப்படின்னா என்ன பார்த்தோம், ஸ்டார்ஃபிஷ் வந்து ஸ்விம்மிங் ஆகிட்டு வருது, எங்கே ஓவர் ரிப்ஸ் அந்த திட்டுக்கள் மேலே என்னது ஸ்விம் பண்ணிட்டு வருது. அடுத்து விஸ்லிங், அது விஸ்லிங்னது விஸ்லிங்ஸ், அதை விசில் பண்ணுது எது அப்படின்னா திமிங்கில் விஸ்லிங் பண்ணிட்டு வாட்டருக்குள்ளே போகுதான். அடுத்தது சீ ஹார்சஸ் மூவிங் ஸ்ட்ரைட் அண்ட், அந்த சீ ஹார்ஸ் இந்த கடல் குதிரை என்ன பண்ணுதான் இப்படி நேராக வருதான், ஓகேங்களா? இப்படி நேராக உயரமாக வருதான். அடுத்து வேற என்ன பார்க்குறோம், வாட் எல்ஸ் டூ வி சி இன் த ப்ளூ சி, வேற என்னெல்லாம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மூவிங் டர்டில்ஸ் ஆன் த சாண்டி பீச். அடுத்த மூவிங் டேட்டில்ஸ், நெக்ஸ்ட் என்ன மூவ் ஆகுதான், மூவிங் டேட்டில்ஸ், டேட்டில்ஸ் என்ன தெரியுமா கண்ணு, அந்த டோட்டல் இது நம்ம டேட்டில்ஸ் சொல்லுவோம், ஓகேங்களா? டேட்டில்ஸ் அப்படின்னா என்னது மூவிங் டேட்டில்ஸ், டேட்டில்ஸ் அப்படின்னா இந்த கடல் குதிரை, சாரி டேட்டில்ஸ் அப்படின்னா ஆமை, டோட்டைஸ் தான் ஆமைன்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணிட்டு தான் சாண்டி பீச், சாண்டி பீச் அப்படின்னா என்னது அந்த சாண்டி பீச்னா அந்த மணல் திட்டு, அந்த மணலுக்கு மேலே, அந்த மணலுக்கு மேலே இருக்குதாம், எது மூவிங் டர்டில்ஸ், அதாவது டர்டில்ஸ் இந்த அது ஆமைகளை அதுக்கு மேலே மூவ் ஆகிட்டு வருதாம். அடுத்தது சாண்டினா அந்த மணல் பீச் மேலே, ஓகேங்களா? அடுத்தது மெனி மெனி வேவ்ஸ் ரோலிங் இன் டு த சோர், அது வேவ்ஸ் நெக்ஸ்ட் என்ன ஆகுதான், அந்த வேவ்ஸ் எல்லாம் ரோல் ஆகிட்டு இப்படி சுழந்துட்டு, இப்படி சுழந்துட்டு தானே வரும் வேவ்ஸ், அலைகள் இப்படி சுழந்துட்டு தானே வரும், ஸோ அது சுழந்து வந்து டு த சோர், சோர்னா இந்த கடற்பகுதிக்கு வருதும், ஓகேங்களா? கடற்கரைக்கு வருது, அந்த வேவ்ஸ் எப்பயுமே உள்ள அந்த கடலில் உள்ள இருந்து ரோலிங் ரோலிங் ஆகிட்டு சுற்றிக்கிட்டே சுழந்துக்கிட்டே எங்கே வருமா, ஸோ சோர்னா கடற்கரைக்கு வருமா, ஓகேங்களா? அடுத்து வி சி ஆல் தீஸ் அண்ட் மோர் இன் த ப்ளூ சி, இதெல்லாமே தான் நம்ம எங்கே பார்க்குறோம், ப்ளூ சியில் பார்க்குறோம், டீப் ப்ளூ சி கடல் கடையில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ ஒரு டைம் நான் படிச்சிடறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், வண்டர்ஃபுல் சி, பை த டீப் ப்ளூ சி வாட் டு வி சி, டைவிங் டால்ஃபின்ஸ் அபவ் த வேவ்ஸ், கிராபிங் கிராப்ஸ் நியர் த ராக்ஸ், மெனி மெனி ராக்ஸ் லைக் டைனி கேவ்ஸ், வாட் டு யூ சி
in the deep blue sea. Stars is swimming over the reefs, whistling waves in the water. Sea horses moving straight and tall. What else do we see in the blue sea? Moving turtles on the sandy beach. Many, many waves rolling to the shore. We see all this and more in the blue sea. இதெல்லாம் நம்ம சீதா பார்க்கறோம். ஓகேங்களா? சோ இப்போ இந்த ரைம் முடிஞ்சது. சோ உங்களுக்கு ஹோம்வொர்க் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஹோம்வொர்க் பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஹோம்வொர்க் என்ன அப்படினா இதை நீங்க ரீட் பண்ணி பிராக்டீஸ் பண்ணிக்கோங்க. இதுல இப்போ நம்ம என்ன பார்த்தோம் இந்த வண்டர்ஃபுல் சீல வாட் ஆர் தி டிஃபரண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லிவிங் திங்ஸ். என்னென்ன டிஃபரண்ட் கைண்டான லிவிங் திங்ஸ்லாம் இந்த டீப் ப்ளூ சீல இருக்கு. அது எப்படி போகுது? ஹவ் டஸ் இட் மூவ்? எப்படி போகுது? எப்படி எல்லாம் இருக்குதுன்றதை நம்ம இந்த டைம்ல பார்த்தோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஹோம்வொர்க் பாத்தீங்கன்னா புக் பேஜ் நம்பர் லிசன் பண்ணுங்க. புக் பேஜ் நம்பர் 52 and 53. புக் பேஜ் நம்பர் 52 and 53. யூ ஹாவ் டு என்ன பண்ணணும் அப்படின்னா யூ ஹாவ் டு ரீட் அண்ட் ரைட். ஓகேங்களா? See the homework. Listen the homework first. Let me homework parunga. Homework parunga. Read and write. Homework parukane. Read and write. Homework parunga. Read and write. Book page number 52 and 53. தன்யவாதம்.